ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமக. ஓம் ஸ்ரீ சரஸ்வத்யை நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ தாயுமான சுவாமி பாடல்கள். திருவருள் விலாச பரசிவ வணக்கம். அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது தென்னருள் வெளிக்குலே அகிலாண்ட கோடி எல்லாம் தங்கும்படி கிச்சை வைத்து உயிர்க்குயிராய் தலைத்ததெது மனவாக்கினில் தட்டாமல் நின்றதெது சமய கோடிகள் எல்லாம் தம் தெய்வம் எம் தெய்வம் என்று எங்கும் தொடர்ந்தெதிர் வழக்கிடவும் நின்றதெது எங்கனும் பெருவழக்கா யாதினும் வல்ல ஒரு சித்து ஆகி இன்பமாய் என்றைக்கும் உள்ளததுவே கங்குல் பகலற நின்ற எல்லை உளது எது அது கருத்திற்கு இசைந்ததுவே கண்டனையெல்லாம் ஓன உருவெளியது ஆகவும் கருதி அஞ்சலி செய்குவாம் ஊரனந்தம் பெற்ற பேரனந்தம் சுற்றும் உறவும் அனந்தம் வினையினார் உரல் அனந்தம் செய்யும் வினை அனந்தம் கருத்தோ அனந்தம் பெற்றவே சீரனந்தம் சொர்க்க நரகமும் அனந்தம் நல் தெய்வமும் அனந்தம் வேதம் திகழ்கின்ற சமயமும் அனந்தம் அதனால் ஞான சிற்சக்தியால் உணர்ந்து காரணந்தம் கோடி வருஷித்தது என அன்பர் கண்ணும் இன்னும் தேக்கவே கருதறிய ஆனந்த மழை பொழியும் முகிலை நம் கடவுளை துரிய வடிவை பேரனந்தம் பேசி மறை அனந்தம் சொல்லும் பெரிய மௌனத்தின் வைப்பை பேசரும் அனந்தபத ஞானம் ஆனந்தமாம் பெரிய பொருளை பணிகுவாம் அத்வைத வஸ்துவை சொற்பிரகாசத்தனியை அருமறைகள் முரசறையவே அறிவினுக்கு அறிவாகி ஆனந்தமயமான ஆதியை அநாதியேக்க தத்துவ சொரூபத்தை மத சம்மதம் பெறா சாலம்பரகிதமான சாசுவத புஷ்கல நிராலம்ப ஆலம்ப சாந்த பத வியோம நிலையை நித்த நிர்மல சகித நிஷ்பிரபஞ்ச பொருளை நிர்விஷய சுத்தமான நிர்விகாரத்தை தடஸ்தமாய் நின்று ஒளி நிரஞ்சன நிராமயத்தை சித்தமறியாதபடி சித்தத்தில் நின்றிலகு திவ்ய தேஜோமயத்தை சிற்பர வெளிக்குள் வளத்தற்பரமது ஆன பரதேவதையை அஞ்சலி செய்வாம் பரிபூரணானந்தம். வாசா கைங்கரியம் அன்றி ஒரு சாதனம் மனோவாயு நிற்கும் வண்ணம் வாலாயமாகவும் பழகியறியேன் துறவு மார்க்கத்தின் இச்சை போல நேசானுசாரியாய் விவகரிப்பேன் அந்த நினைவையும் மறந்த போது நித்திரை கொள்வேன் தேகம் நீங்கும் என எண்ணிலோ நெஞ்சம் துடித்தயருவே பேசாத ஆனந்த நிஷ்டைக்கும் அறிவிலா வேதைக்கும் வெகு தூரமே பேய்குணம் அறிந்து இந்த நாய்க்கும் ஒரு வழி பெரிய பேரின்ப நிஷ்டை அருள்வாய் பாசாடவிக்குள்ளே செல்லாதவர் கருள் பழுத்து ஒழுகுதே தேவதருவே பார்க்குமிடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே தெரிவாக ஊர்வன நடப்பன பரப்பன செயல் கொண்டு இருப்பன முதல் தேகங்கள் அத்தனையும் மோகம் கொள் பௌதிகம் ஜென்மித்த ஆங்கு இறக்கும் பிரிவாய பூதங்கள் ஒன்றோடு ஒன்றாய் அழியும் மேல் கொண்ட சேஷம் அதுவே பெருவெளி நிராலம்பம் நிறைசூன்யம் உபசாந்த வேத வேதாந்த ஞானம் பிரியாத பேரொளி பிறக்கின்ற அருள் அருள் பெற்றோர்கள் பெற்ற பெருமை பிறவாமை என்றைக்கும் இரவாமையாய் வந்து பேசாமையாகும் எனவே பரிவாய் எனக்கு நீ அறிவிக்க வந்ததே பரிவாக காலமளவோ பார்க்குமிடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே ஆராயும் வேளையில் பிரமாதி ஆனாலும் ஐய ஒரு செயலும் இல்லை அமைதியோடு பேசாத பெருமை பெரு குணச்சந்திர ராமென இருந்த பேரும் நேராக ஒரு கோபம் ஒருவேளை வர அந்த நிறைவொன்றும் இல்லாமலே நெட்டுயிர் தட்டழிந்து உளறுவார் வசன நிர்வாகர் என்ற பேரும்
பூராயமாய் ஒன்று பேசுமிடம் ஒன்றை புலம்புவார் சிவராத்திரி. போது துயிலோம் என்ற விரதியரும் அரிதுயில் போலே இருந்து துயில்வார். பாராதிதனில் உள்ள செயலெல்லாம் முடிவிலே பார்க்கில் நின் செயல் அல்லவோ. பார்க்கும் இடமெங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே. அண்டபகிரண்டமும் மாயா விகாரமே அம்மாய இல்லாமலே. ஆமெனவும் அறிவும் உண்டு அப்பாலும் அறிகின்ற அறிவினை அறிந்து பார்க்கின். என் திசை விளக்கும் ஒரு தெய்வ அருள் அல்லாமல் இல்லை எனும் நினைவு உண்டிங்கு. யான் எனது அறத்துரிய நிறைவாகி நிற்பதே இன்பமெனும் அன்பும் உண்டு. கண்டனை எல்லாம் அல்ல என்று கண்டனை செய்து கருவி கரணங்களோய. கண்மூடி ஒரு கணம் இருக்க என்றால் வாழ்த்த கர்மங்கள் போராடுதே. பண்டை உலகர்மமே கர்த்தா எனும் பெயர் பட்சம் நான் இச்சிப்பனோ. பார்க்கும் இடமெங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே. சந்ததமும் எனது செயல் நினது செயல் யான் எனும் தன்மை நினை அன்று இல்லா. தன்மையால் வேறலேன் வேதாந்த சித்தாந்த சமரச சுபாவம் இதுவே. இந்த நிலை தெளிய நான் நெக்கு உருகி வாடிய இயற்கை திருவுளமறியுமே. இந்நிலையிலே சற்று இருக்க என்றால் மடமைகி சத்ரு ஆக வந்து. சிந்தை குடிகொள்ளுதே மலமாயை கர்மம் திரும்புமோ தொடு வழக்காய். ஜென்மம் வருமோ எனவும் யோசிக்குதே மனது ஸ்ரத்த எனும் வாளை உதவி. பந்த மரமை ஞான தீரமும் தந்து என பாதுகாத்தருள் செய்குவாய். பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே. பூதலயமாகின்ற மாயை முதல் என்பர் சிலர் பொறிப்புலன் அடங்கும் இடமே. பொருள் என்பர் சிலர் கரண முடிவென்பர் சிலர் குணம் போன இடம் என்பர் சிலவே. நாத வடிவு என்பர் சிலர் விந்துமயம் என்பர் சிலர் நட்ட நடுவே இருந்த. நாம் என்பர் சிலர் உருவம் ஆம் என்பர் சிலர் கருதி நாடில் அரு என்பர் சிலவே. வேதமர உயிர் கெட்ட நிலையம் என்றிடுவர் சில பேச்சில் அருள் என்பர் சிலவே. பின்னும் ஒன்னும் கெட்ட சூனியமது என்பது சிலர் பிறவுமே மொழிவறிவையால். பாதரசமாய் மனது சஞ்சலப்படும் வலால் பரம சுகனிஷ்டை பெறுமோ. பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே. அந்த காரத்தை ஓர் அகமாக்கி மின் போல் என் அறிவை சுருக்கினவர் யார். அவ்வறிவு தானுமே பற்றினது பற்றாய் எழுந்தவும் தலைமீதிலே. சொந்தமாய் எழுத படித்ததார் மெய்ஞான சுகனிஷ்டை சேராமலே. சோற்று துருத்தியை சதமெனவும் உண்டு உண்டு தூங்க வைத்தவர் யார்கொலோ. தந்தை தாய் முதலான அகில பிரபஞ்சம் தனை தந்ததெனது ஆசையோ. தன்னையே நோவனோ பிறரையே நோவனோ தற்காலம் அதை நோவனோ. பந்தமானது தந்த வினையை நோவனோ பரமார்த்தம் ஏதும் அறியே. பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே. வாராது எல்லாம் ஒழிய வருவன எல்லாம் எய்த மனசாட்சியது ஆகவே. மறுவநிலை தந்ததும் வேதாந்த சித்தாந்த மரபு சமரசம் ஆகவே. பூராயமாய் உணர ஊக்கம் அது தந்ததும் பொய் உடலை நிலை அன்றென. போத நெறி தந்ததும் சாசுவத ஆனந்த போகமே வீடு என்னவே. நீராளமாய் உருக உள்ளன்பு தந்ததும் நின்னதருள் இன்னும் இன்னும். நின்னையே துணை என்ற என்னையே காக்க ஒரு நினைவு சற்று உண்டாகிலோ. பாராதி அறியாத மோனமே இடைவிடா பற்றாக நிற்க அருள்வாய். பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே. ஆளாழி கரையின்றி நிற்க இலையோ கொடிய ஆலம் அமுதாக இலையோ. அக்கடலின் மீது வட அனல் நிற்க இல்லையோ அந்தரத்து அகில கோடி. தாழாமல் நிலை நிற்க இல்லையோ மேருவும் தனுவாக வளைய இலையோ. சப்தமே கங்கலும் வஜ்ரதரன் ஆணையில் சந்தரித்திட இல்லையோ. வாழாது வாழவே ராமனடியால் சிலையும் அடமங்கையாக இலையோ. மணிமந்திரமாதியால் வேண்டு சித்திகள் உலக மார்க்கத்தில் வைக்கலையோ. ஆளான என் மனம் குவிய ஒரு தந்திரம் பண்ணுவது உனக்கருமையோ. பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே. ஆசைக்கு ஓர் அளவில்லை அகிலம் எல்லாம் கட்டி ஆளினும் கடல் மீதிலே. ஆனை செலவே நினைவர் அழகே சந்நிகராக அம்பொன் மிக வைத்த வேறும்.
நேசித்து ரசவாத வித்தைக்கு அலைந்திடுவர் நெடுநாள் இருந்த பேரும் நிலையாகவே இன்னும் காய கற்பம் தேடி நெஞ்சு புண் ஆவரெல்லாம் யோசிக்கும் வேளையில் பசி தீர உண்பதும் உறங்குவதுமாக முடியும் உள்ளதே போதும் நான் எனக்குளறியே ஒன்றை விட்டு ஒன்றைப் பற்றி பாசக்கடற்குள்ளே வீழாமல் மனதற்ற பரிசுத்த நிலையை அருள்வார் பார்க்குமிடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே. பொருள் வணக்கம். நித்தியமாய் நிர்மலமாய் நிஷ்கலமாய் நிராமயமாய் நிறைவாய் நீங்கா சுத்தமுமாய் தூரமுமாய் சமீபமுமாய் துரிய நிறை சுடராய் எல்லாம் வைத்திருந்த தாரகமாய் ஆனந்தமயமாகி மனம் வாக்கு எட்டா சித்தொருவாய் நின்ற ஒன்றை சுகாரம்ப பெருவழியை சிந்தை செய்வாம் யாது மனம் நினையும் அந்த நினைவுக்கு நினைவாகி யாதின் பாலும் வேதமர நின்றுயிர்க்கு உயிராகி அன்பருக்கே பேரானந்த போது இல்லாமுதூற்று அரும்பிக் குணம் குறி ஒன்று அறதன்னை கொடுத்து காட்டும் தீதியில் பராபரமான சித்தாந்த பேரொளியை சிந்தை செய்வார் பெருவெளியாய் ஐம்பூதம் பிறப்பு இடமாய் பேசாத பெரிய மோனம் வருமிடமாய் மனமாதிக்கு எட்டாத பேரின்பமயமாய் ஞான குரு அருளால் காட்டிடவும் அன்பரை கோத்து அறவிழுங்கிக் கொண்டு அப்பாலும் தெரிவு அரிதாய் கலந்ததெந்த பொருள் அந்த பொருளினையாம் சிந்தை செய்வார் இகபரமும் உயிர்க்குயிரை யான் எனது அற்றவர் உறவை எந்த நாளும் சுகபரிபூரணமான நிராலம்ப கோச்சரத்தை துரிய வாழ்வை அதமகிழ வரும் தேனை முக்கனியை கற்கண்டை அமிர்த நாடி முகு என இருவிழி நீர் முத்து இறைப்ப கரமலர்கள் முகிழ்த்து நிற்பாம் ஜாதி குலம் பிறப்பிறப்பு பந்த முக்தி அருவுருவ தன்மை நாமம் ஏதுமின்றி எப்பொருட்கும் எவ்விடத்தும் பிரிவு அறநின்று இயக்கம் செய்யும் ஜோதியை மாத்து வெளியை மனது ஆழ்வில நிறைவான துரிய வாழ்வை தீதியில் பரமாம் பொருளை திரு அருளே நினைவாக சிந்தை செய்வார் இந்திரஜாலம் கனவு காணலின் நீர் என உலகம் எமக்கு தோன்ற சந்ததமும் சிற்பரத்தால் அழியாத தற்பரத்தை சார்ந்து வாழ்க முந்தி மகிழ்வுறனாலும் தடையற ஆனந்த வெள்ளம் பொழிக என்றே வந்தருளும் குருமௌனி மலர்த்தாலை அனுதினமும் வழுத்தல் செய்வார் பொருளாக கண்ட பொருள் எவைக்கும் முதல் பொருளாகி போதமாகி தெருளாகி கருதும் அன்பர் விடுதீர பருக வந்த செலுந்தேனாகி அருளானோர்க்கு அகம்புறம் என்று உண்ணாத பூரண ஆனந்தமாகி இருள் தீர விலங்கு பொருள் யாது அந்த பொருளினையாம் இறஞ்சி நிற்பார் அருமறையின் சிற பொருளாய் விண்ணவர் மாமுனிவர் சித்தராதியானோ தெரிவறிய பூரணமாய் காரணம் கற்பனை கடந்த செல்வமாகி கருத்தறிய மலரின் மனம் எல்லில் என்னை உடல் உயிர் போல் கலந்து என்னாலும் துரிய நடுவூடு இருந்த பெரிய பொருள் யாது அதனை தொழுதல் செய்வார் இன்னாதி பூதமெல்லாம் தன்னகத்தில் அடக்கி வெறுவெளியாய் ஞான கண்ணார கண்ட அன்ப கண்ணூடே ஆனந்த கடலாய் வேறொன்று எண்ணாதபடிக்கு இறங்கி தானாக செய்தருளும் இறையே உண்டன் தன்னாரும் சாந்த அருள் தனை நினைந்து கரமலர்கள் தலைமேல் கொள்வாம் மின் நிறைந்த வெளியாய் என் மனவெளியில் கலந்து அறிவாம் வெளியின் நூடும் தன் நிறைந்த பேரமுதாய் சதானந்தமான பெருந்தகையே நின்பார் உள் நிறைந்த பேரன்பால் உள்ளுருகி மொழி குளறி உவகு ஆகி கண் நிறைந்த புனல் உகுப்ப கரமுகிழ்ப்ப நின்னருணை கருத்தில் வைப்பாம். என் சீர் கழி நெடிலடி ஆசிரிய விருப்பம். ஆதி அந்தம் காட்டாத முதலாய் எம்மை அடிமை காவலர்க்கு எடுத்த அன்னை போல் நீதி பெறும் குரு ஆகி மனம் வாக்கு எட்டா நிச்சயமாய் சொத்தமாய் நிமலமாகி வாதமிடும் சமய நெறிக்கு அறியாது ஆகி மௌனத்தோர் பால் வெளியாய் வயங்கா நின்ற ஜோதியை என் உயிர் துணையை நாடி கண்ணீர் சொரிய இருகரம் குவித்து தொழுதல் செய்வாம். அகர உயிர் எழுத்து அனைத்தும் ஆகி வேறாய் அமர்ந்தது என அகிலாண்டம் அனைத்துமாகி பகர்வன எல்லாம் ஆகி அல்லது ஆகி பரமாகி சொல்லறிய பான்மையாகி
துகளறு சங்கற்ப விகற்பங்கள் எல்லாம் தோயாத அறிவாகி சுத்தமாகி நிகரில் பசுபதியான பொருளை நாடி நெட்டுயிர்த்து பேரன் பால் நினைதல் செய்வாம். சின்மயானந்த குரு பன்னிரு சீர் களிநெடிலடி ஆசிரிய விருத்தம். அங்கை கொடுமலர் தூவி அங்கமது புலகிப்ப அன்பினால் உருகி விழினி ஆராத முக்தியினது ஆவேச ஆசை கடற்குள் மூழ்கி சங்கர சுயம்புவே சம்புவே எனவும் மொழி தழுதழுத்திட வணங்கும் சன்மார்க்க நெறியிலா துன்மார்க்க நேனையும் தன்னருள் கொடுத்தால்வையோ துங்கமிகு பக்குவ சனக்கன் முதல் முனிவோர்கள் தொழுதருகில் வீற்றிருப்ப சொல்லறிய நெறியை ஒரு சொல்லால் உணர்த்தியே சொரூப அனுபூதி காட்டி செங்கமல பீடமேல் கல்லல் அடிக்குள் வல சித்தாந்த முக்தி முதலே சிரகிரி விளங்குவரு தட்சிணாமூர்த்தியே சின்மயானந்த குருவே ஆக்கை எனும் இடிகரையை மெய் என்று பாவினான் அத்வைத வாஞ்சையாதல் அரிய கொம்பில் தேனை முடவன் இச்சித்தபடியாகும் அறிவு அவிழ இன்பம் தாக்கும் வகை ஏது இந்நாள் சரியை கிரியா யோக சாதனம் விடுத்ததெல்லாம் சன்மார்க்கமல்ல இவை நிற்க என் மார்க்கங்கள் சாராத பேரறிவதாய் வாக்கு மனமணுகாத பூரண பொருள் வந்து வாய்க்கும்படி குபாயம் வருவித்து வட்டாத பேரின்பமான சுகவாரியினை வாய்மடுத்து தேக்கி திளைக்க நீ முன் நிற்பது என்று கான் சித்தாந்த முக்தி முதலே சிரகிரி விளங்குவரு தட்சிணாமூர்த்தியே சின்மயானந்த குருவே அவ்வியம் இருக்க நான் என்கின்ற ஆணவம் அடைந்திட்டு இருக்க லோபம் அருளின்மை கூட கலந்து உள் இருக்க மேல் ஆசா பிசாச முதலாம் வெவ்விய குணம் பல இருக்க என்னறிவூடு மெய்ய நீ வீற்றிருக்க விதி இல்லை என்னிலோ பூரணன் எனும் பெயர் விரிக்கில் உரை வேறு முளதோ கவ்வு மலமாகின்ற நாகாபாசத்தினால் கட்டுண்ட உயிர்கள் மூச்சை கடிது அகல வலிய வரும் ஞான சஞ்சீவியே கதியான பூமி நடுவுள் செவ்விதின் வளர்ந்தோங்கு திவ்ய குணமேருவே சித்தாந்த முக்தி முதலே சிரகிரி விளங்குவரு தட்சிணாமூர்த்தியே சின்மயானந்த குருவே ஐவகை எனும் பூதமாதியை வகுத்து அதனுள் அசரசர பேதமான யாவையும் வகுத்து நல்லறிவையும் வகுத்து மறையாதி நூலையும் வகுத்து சைவ முதலாமளவில் சமயமும் வகுத்து மேல் சமயம் கடந்த மோன சமரசம் வகுத்த நீ உன்னையான் அணுகவும் தன்னிருள் வகுக்க இலையோ சின்மயானந்த குரு பொய் வளரும் நெஞ்சினர்கள் காணாத காட்சியே பொய்யிலா மெய்யறிவில் போத பரிபூரண அகண்டிதாகாரமாய் போக்குவரவு அற்ற பொருளே தெய்வமறை முடிவான பிரணவ சொரூபியே சித்தாந்த முக்தி முதலே சிரகிரி விளங்குவரு தட்சிணாமூர்த்தியே சின்மயானந்த குருவே ஐந்து வகையாகின்ற பூத வேதத்தினால் ஆகின்ற ஆக்கை நீமே அமர்கின்ற குமிழி என நிற்கின்றது என்ன நான் அறியாத காலமெல்லாம் குந்தி மகிழ் உறவுண்டு உடுத்து இன்பம் ஆவதே போந்த நெறி என்று இருந்தே பூராயமாக நினது அருள் வந்து உணர்த்த இவை போன வழி தெரியவில்லை எந்த நிலை பேசினும் இணங்கவில்லை அல்லால் இறப்பொடு பிறப்பை உள்ளே எண்ணினால் நெஞ்சது பகீர் என்னும் துயில் உறாது இருவிழியும் இரவு பகலாய் செந்தழலின் மெழுகானது அங்கம் இவை என் கொலோ சித்தாந்த முக்தி முதலே சிரகிரி விளங்குவரு தட்சிணாமூர்த்தியே சின்மயானந்த குருவே காரிட்ட ஆணவ கருவறையில் அறிவற்ற கண்ணிலா குழவியை போல் கட்டுண்டு இருந்த எமை வெளியில் விட்டல்லாம் காப்பிட்டு அதற்கிசைந்த பேரிட்டு மெய் என்று பேசுபான் பொய் உடல் பிளக்க விலை அமுதமூட்டி பெரிய புவனத்தினிடை போக்குவரவு உருகின்ற பெரிய விளையாட்டு அமைத்திட்டு
ஏறிட்ட தன் சுருதி மொழி தப்பில் நமனை விட்டு இடர் உருக்கி இடத்தீர்த்து இரவு பகல் இல்லாத பேரின்ப வீட்டினில் இசைந்து துயில் கொள்மின் என்று சீரிட்ட உலகன்னை வடிவான எந்தையே சித்தாந்த முக்தி முதலே சிறகிரி விளங்குவரு தட்சிணாமூர்த்தியே சின்மயானந்த குருவே கருமருவு குகையணைய காயத்தின் நடுவுள் களிம்பு தோய் செம்பு அணையான் காந்தக இருக்க நீ ஞான அனல் மூட்டியே கனிவு வர உள்ளுருக்கி பருவமது அறிந்து நின் அருளான குளிகை கொடு பரிசித்து வேதி செய்து 10 மாற்று தங்கமாக்கியே பணிகொண்ட பக்ஷத்தை என் சொல்லுகிறேன் அருமை பெருப்புகழ் பெற்ற வேதாந்த சித்தாந்த மாதியாம் அந்த மீதும் அத்வைத நிலையரா என்னை ஆண்டு உன்னடிமையானவர்கள் அறிவினோடும் திருமருவு கல்லால் அடி கீழும் வளர்கின்ற சித்தாந்த முக்தி முதலே சிறகிரி விளங்குவரு தட்சிணாமூர்த்தியே சின்மயானந்த குருவே கூடுதல் உடன் விரிதல் அற்று நிற்தொண்டமாய் குவிதல் உடன் விரிதல் அற்று குணமற்று வரவினோடு போக்கற்று நிலையான குறியற்று மலமுமற்று நாடுதலுமற்று மேல் கீழ் நடு பக்கம் என நன்னுதலுமற்று விந்து நாதமற்று ஐவகை பூத பேதமுமற்று ஞாதுரு விஞ்ஞானமற்று பாடுதலுமற்று மேல் ஒன்று அற்று இரண்டற்று வாக்கு அற்று மனமுமற்று மண்ணு பரிபூரண சுகவாரி தன்னிலே வாய்மடுத்துண்டு அவசமாய் தேடுதலுமற்ற இடம் நிலை என்ற மௌனியே சித்தாந்த முக்தி முதலே சிறகிரி விளங்குவரு தட்சிணாமூர்த்தியே சின்மயானந்த குருவே தாராத அருளெல்லாம் தந்தருள மௌனியாய் தாயணைய கருணை காட்டி தாளினை என் முடி சூட்டி அறிவில் சமாதியே சாசுவத சம்பிரதாயம் ஓராமல் மந்திரமும் உண்ணாமல் முக்தி நிலை ஒன்றோடு இரண்டும் எனாமல் ஒளியெனவும் வெளியெனவும் உரு எனவும் நாதமாம் ஒளியெனவும் உணர்வு உறாமல் பாராது பார்ப்பதே ஏது சாதனமற்ற பரம அனுபூதி வாய்க்கும் பண்பென்று உணர்த்தியது பாராமல் அந்த நிலை பதித்த நின் பழ அடியர்தம் சீராயிருக்க நினதருள் வேண்டும் ஐயனே சித்தாந்த முக்தி முதலே சிறகிரி விளங்குவரு தட்சிணாமூர்த்தியே சின்மயானந்த குருவே போதமாயாதி நடு அந்தமும் இல்லாததாய் புனிதமாய் அவிகாரமாய் போக்குவரவு இல்லாத இன்பமாய் நின்ற நின் பூரணம் புகலிடமதா ஆதரவு வெய்யாமல் அறிவினை மறைப்பது நின் அருள் பின்னும் அறிவின்மை தீர்த்து அறிவித்து நிற்பது நின் அருளாகில் எளிய நேர்க்கு அறிவதாவதெது அறிவிலா ஏதம் வருவகை ஏது வினை ஏது வினை தனக்கு ஈடான காயம் ஏது என் இச்சாசுதன் சுதந்திரம் சிறிதில்லை இகவரம் இரண்டில் மழைவு தீர தீதியில் அருள் கொண்டு இனி உணர்த்தியனை ஆழ்வையோ சித்தாந்த முக்தி முடலே சிறகிரி விளங்குவரு தட்சிணாமூர்த்தியே சின்மயானந்த குருவே பக்தி நெறி நிலை நின்றும் நவகண்ட பூமி பரப்பை வளமாக வந்தும் பறவை இடை மூழ்கியும் நதிகள் இடை மூழ்கியும் பசிதாகம் இன்றி எழுநா மத்தி இடை நின்றும் முதிர் சருகு புனல் வாயுவினை வன்பசி தனக்கடைத்து மௌனத்து இருந்தும் உயர் மலை நுழைதனில் பொக்கும் மன்னுதச நாடி முற்றும் சுட்டி செய்தும் மூல பிராணனோடங்கியை சோமவட்டத்தடைத்தும் சொல்லறியாமுதுண்டும் அற்ப உடல் கற்பங்கள் தோறும் நிலை நிற்க வீரே சிட்டி செய்தும் ஞானம் அழுது கதி கூடுமோ சித்தாந்த முக்தி முதலே சிறகிரி விளங்குவரு தட்சிணாமூர்த்தியே சின்மயானந்த குருவே மௌனகுரு வணக்கம். ஆசை நிகழத்தினை நீர் தூளி பட உதறி ஆங்கார மூளையை ஏற்றி அத்வைத மதமாகி மதமாறுமாறு ஆக அங்கையின் விழாழியாக்கி பாச இருள் தன்னிழல் என சுழித்தார்த்து மேல் பார்த்து பரந்த மனதை பாரித்த கவலமாய் பூரிக்க உண்டு முகபடாமன்னமாயினூரி தேசு பெற நீ வைத்த சின்முத்திராங்குஜ செங்கைக்கு உளே அடக்கி சின்மயானந்த சுக வெள்ளம் படிந்து நின் தின்ன திருவருள் பூர்த்தியான
சச்சார மீது என்னை ஒரு ஞான மத்த கஜம் என வளர்த்தாய். மந்திர குருவே யோக தந்திர குருவே மூலன் மரபில் வரும் மௌன குருவே. 5 வகையாகின்ற பூத முதல் நாதமும் அடங்க வெளியாக வெளி செய்து அறியாமை அறிவு ஆதி பிரிவாக அறிவார்கள் அறிவாக இந்த நிலையில் சிந்தை அரணில் என்று சும்மா இருத்தி மேல் சின்மயானந்த வெள்ளம் தேக்கித் திளைத்து நான் அதுவாயிருக்க நீ செய்திடம் மிக நன்றுகான். எந்தை வட ஆள் பரம குரு வாழ்க வாழ அருளிய நந்தி மரபு வாழ்க என்று அடியர் மனமகிழ வேத ஆகமத் துணிவு 2மில்லை ஒன்று என்னவே. வந்த குருவே வீறு சிவஞான சித்தி நெறி மௌன உபதேச குருவே. மந்திர குருவே யோக தந்திர குருவே மூலன் மரபில் வரு மௌன குருவே. ஆதிக்கம் நல்கினவர் ஆரிந்த மாயைக்கு என்னறிவன்றி இடமில்லையோ. அந்தர புஷ்பமும் கனலி நீரும் ஓர் அவசரத்து உபயோகமோ. போதித்த நிலையையும் மயக்குதே அபயம் நான் புக்க அருள் தோற்றிடாமல். பொய்யான உலகத்தை மெய்யா நிறுத்தி என் புந்திக்குள் இந்திரஜாலம் சாதிக்குதே இதனை வெல்லவும் உபாயம் நீ தந்தருள்வது என்று புகழ்வாய். ஷண்மத ஸ்தாபனமும் வேதாந்த சித்தாந்த சமரச நிர்வாக நிலையும் மாதிக்கொடு அண்ட பரப்பு எல்லாம் அறியவே வந்தருளும் ஞான குருவே. மந்திர குருவே யோக தந்திர குருவே மூலன் மரபில் வரு மௌன குருவே. மின்னணைய பொய் உடலை நிலை என்றும் மையிலது விழி கொண்டு மையல் பூட்டும் மின்னார்கள் இன்பமே மெய்யென்றும் வளர்மாட மேல் வீடு சொர்க்கம் என்றும் பொன்னை அழியாது வளர் பொருள் என்று போற்றி இப்பொய் வேடம் மிகுதி காட்டி பொறை அறிவு துறவு ஈதல் ஆதினல் குணமெல்லாம் போக்கிலே போகவிட்டு தன்னிகரிலோ பாதி பால் பேய் பிடித்திட தரணி மிசை லோகாய தன் சமயனடி சாராமல் வேதாந்த சித்தாந்த சமரச சிவா அனுபூதி மன்ன ஒரு சொல் கொண்டு என்னை தடுத்து ஆண்டு அன்பின் வாழ்வித்த ஞான குருவே. மந்திர குருவே யோக தந்திர குருவே மூலன் மரபில் வரு மௌன குருவே. போனகம் இருக்கின்ற சாலையிடை வேண்டுவ புசித்தற்கு இருக்கும் அது போ புருஷர் வெறு தர்மாதி வேதமுடன் ஆகமும் புகழுமாதினால் ஆம்பயன் ஞான நெறி முக்கிய நெறி காட்சி அனுமான முதல் நானாவிதங்கள் தேர்ந்து நான் எனக்குளறு படைவுடை பெயர்த்திடவும் நான் குசாதனம் போர்ந்திட்டு ஆன நெறியாம் சரியை ஆதி சோபானமுற்று அனுபக்ஷம் சம்புபக்ஷம் ஆமிரு விகற்பமும் மாயாதி சேவையும் அறிந்து 2 என்னுமோர் மானத விகற்ப மரபென்று நிற்பது நமது மரபென்ற பரமகுருவே. மந்திர குருவே யோக தந்திர குருவே மூலன் மரபில் வரு மௌன குருவே. கல்லாத அறிவு மேல் கேளாத கேள்வியும் கருணை சிறிதேதும் இல்லா காட்சியும் கொலைகளவு கல்காமம் ஆட்சியாய் காதலித்திடு நெஞ்சமும் பொல்லாத பொய்மொழியும் அல்லாது நன்மைகள் பொருந்து குணம் ஏதும் அறியே. புருஷர் வடிவு ஆனதே அல்லாது கனவிலும் புருஷார்த்தம் ஏதுமில்லே. எல்லாம் அறிந்த நீ அறியாததன்று எனக்கு வண்ணம் உய்வண்ணமோ. இருளை இருளென்றவர்க்கு ஒளிதாரகம் பெறும் எனக்கு நின்னருள் தாரகம். வல்லான் எனும் பெயர் உனக்கு உள்ளதே இந்த வஞ்சகனையாள நினையாய். மந்திர குருவே யோக தந்திர குருவே மூலன் மரபில் வரு மௌன குருவே. கானகம் இலங்கு புலி பசுவோடு குழாவும் நின் கண் காண மத யானை நீ கை காட்டவும் கையால் நெக்கிடுக்கு என பெரிய கட்டை மிகு ஏந்தி வருமே. போனகம் அமைந்ததென அக்காமதேனு நின் பொன்னடியில் நின்று சொல்லுமே. புவிராஜர் கவிராஜர் தவராஜர் என்று உனை போற்றிய ஜெய போற்றி என்பார். ஞான கருணாகர முகம் கண்ட போதிலே நவநாத சித்தர்களும் உன் நட்பினை விரும்புவார். சுகர்வாம தேவர் முதல் ஞானிகளும் உனை மெச்சுவார். வானகமும் மன்னகமும் வந்து எதிர் வணங்கிடும் உன் மகிமை அது சொல்ல எளிதோ. மந்திர குருவே யோக தந்திர குருவே மூலன் மரபில் வரு மௌன குருவே.
சருகுசல பக்ஷினிகள் 1 கோடி அல்லா சகோர பக்ஷிகள் போலவே தவள நிலவு ஒழுகு அமிதாரை உண்டு அழியாத தமையரணந்த கோடி இருவினைகள் அற்று இரவு பகல் என்பது அறியாத ஏகாந்த மோன ஞான இன்ப நிஷ்டயர் கோடி மணிமந்திர சித்தி நிலை எய்தினார்கள் கோடி சூழ குருமணி இளைந்திட்ட சிங்காதனத்தின் இசை கொள்ளு வீற்றிருக்கும் நின்னை கும்பிட்டு அனந்த முறை தெண்டனிட்டு என் மனக்குறையெல்லாம் தீரும் வண்ணம் மறுமலர் எடுத்து உன் இருளை தாளை அர்ச்சிக்க எனைவா என்றழைப்பது என்ன மந்திர குருவே யோக தந்திர குருவே மூலன் மரபில் வரும் மௌன குருவே ஆங்காரமான குலவேட வெம்பே பாழ்த்த ஆணவத்தினும் வலிது அறிவினை மயக்கிடும் நடுகறிய ஒட்டாது யாது ஒன்று தொடினும் அதுவாய் தாங்காது மொழி பேசும் ஹரிஹர பிரமாதி தம்மோடு சமானம் என்னும் தடையற்ற தேரிலம் சுருவாணி போலவே தன்னில் அசையாது நிற்கும் ஈங்கார் எனக்கு நிகர் என பிராதபித்து ராவணாகாரமாகி இளையவழி எங்கனும் தன்னரசு நாடு செய்திருக்கும் இதனோடு என் நேரமும் வாங்கா நிலாது அடிமை போராட முடியுமோ மௌனோபதேச குருவே மந்திர குருவே யோக தந்திர குருவே மூலன் மரபில் வரும் மௌன குருவே பற்று வெகு விதமாகி ஒன்றை விட்டு ஒன்றனை பற்றி உழல் கிருமி போல பால் சிந்தை பெற்ற நான் வெளியாக நின்னருள் பகர்ந்ததும் அறியேன் துவிதமோ சிற்றறிவு அது அன்றியும் எவரேனும் ஒரு மொழி திடுக்கென்று உரைத்த போது சிந்தை செவியாகவே பறையறிய உதரவெந்தி செந்தம் அளவலாவ உற்றுணர்வ உணர்வற்று உன்மத்த வெறியினர் போல உளவுருவேன் முக்தி மார்க்கம் உணர்வது எப்படி இன்ப துன்ப சமானமாய் உருவது எப்படி ஆயினும் மற்றெனக்கு ஐயனி சொன்ன ஒரு வார்த்தையினை மலையிலக்கென நம்பினே மந்திர குருவே யோக தந்திர குருவே மூலன் மரபில் வரும் மௌன குருவே கருணாகர கடவுள் ನಿರ್ಗುಣ ನಿರಾಮಯ ನಿರಂಜನ ನಿರಾಲಂಬ ನಿರ್ವಿಷಯ ಕೈವಲ್ಯಮಾ ನಿಷ್ಕಲ ಅಸಂಗ ಸಂಚಲ ರಹಿತ ನಿರ್ವಶನ ನಿರ್ದ್ವಂತ ನಿತ್ಯ ಮುಕ್ತ ತರ್ಪರ ವಿಸ್ವಾದಿತ ವ್ಯೋಮ ಪರಿಪೂರಣ ಸದಾನಂದ ஞான பகவ ಶಂಭು ಶಿವ ಶಂಕರ ಸರ್ವೇಶ என்று நான் சர்வகாலமும் நினைவனோ அற்புத அகோச்சர நிவிர்த்தி பெறும் அன்பருக்கு ஆனந்த பூர்த்தியான அத்வைத நிச்சய சொரூப சாட்சாத்கார அனுபூதி அனுசூதமும் கற்பனை அறக்கான முக்கண்ணுடன் வடநிழல் கண்ணோடு இருந்த குருவே கருதறிய சிற்சபையில் ஆனந்த நித்தமிடு கருணாகர கடவுளே மண்ணாதி ஐந்தோடு புறத்தில் உல கருவியும் வாக்காதி சுரோராதியும் வளர்கின்ற சப்தாதி மனமாதி கலையாதி மண்ணு சுத்தாதி உடனே 96 மற்ற உள்ளனவும் மௌனியாய் சொன்ன ஒரு சொற்கொண்டதே தூவெளிய தாய கண்ட ஆனந்த சுகவாரி தோற்றுமதை என் சொல்லுவே பன்னாரும் இசையினோடு பாடி படித்தருள் பான்மை நெறி நின்று தவறா பக்குவ விசேஷராய் நெக்குருகி பணிந்தெழுந்து இருகை கூப்பி கண்ணாறு கரை புரள நின்ற அன்பரையெல்லாம் கைவிடா காட்சி உறவை கருதறிய சிற்றவையில் ஆனந்த நித்தமிடு கருணாகர கடவுளே எல்லாம் உன்னடிமையே எல்லாம் உன் உடைமையே எல்லாம் உன்னுடைய செயலே எங்கனும் வியாபினி என்று சொல்லும் இயல்பு என்றும் இருக்காதி வேதமெல்லாம் சொல்லால் முழக்கியது மிக்க உபகாரமாய் சொல்லிறந்தவரும் விண்டு சொன்னவையும் இவை நல்ல குருவான பேரும் தொகுத்த நெறிதானும் இவையே அல்லாமல் இல்லை என நன்றா அறிந்தேன் அறிந்தபடி நின்று சுகம் நான் ஆகாத வண்ணமே இவ்வண்ணமாயினேன் அதுவும் இனது அருள் என்னவே கல்லாத அறிஞனுக்குள்ளே உணர்த்தினை கதிக்கு வகையேது புகழா கருதறிய சிற்றவையில் ஆனந்த நித்தமிடு கருணாகர கடவுளே பட்ட பகல் பொழுதை இருள் என்ற மருளதம் பக்ஷமோ எனது பக்ஷம் பார்த்தமிடும் எங்கனும் கோத்த நிலை குலையாது பரமவெளி ஆக ஒரு சொல்
திட்டமுடன் மௌனியாய் அருள் செய்து இருக்கவும் சேராமல் ஆறாக நான் சிறு வீடு கட்டி அதன் அடுசோற்றை உண்டு உண்டு தேக்கு சிறியார்கள் போல நட்டனையதா கற்ற கல்வியும் விவேகமும் நல்நிலையமாக உண்ணி நான் என்று நீ என்று இல்லை என்னவே நடுவே முளைத்த மனதை கட்டறியாமலே வாடினேன் எப்போது கருணைக்கு உரித்தாவனோ கருதறிய சிற்றவையில் ஆனந்த நித்தமிடு கருணாகர கடவுளே மெய்விடானா உள்ள மெய்யர் உள்ளிருந்து நீ மெய்யான மெய்யெல்லாம் மெய்யென உணர்த்தியது மெய்யிதற்கு ஐயமில்லை மெய்யேதும் அறியாவெறும் பொய்விடா பொய்யினேன் உள்ளத்திருந்து தான் பொய்யான பொய்யெல்லாம் பொய்யனா வண்ணமே புகழ வைத்தாயனில் புன்மையேன் என் செய்குவே மைவிடாதேழு நீல கண்ட குருவே விஷ்ணு வடிவான ஞான குருவே மலர் மேவி மறையோதும் நான் முகக் குருவே மதங்கள் தொறும் நின்ற குருவே கைவிடாதே என்ற அன்பர்க்கு அன்பாய் கருத்தோடு உணர்த்து குருவே கருதறிய சிற்றவையில் ஆனந்த நித்தமிடு கருணாகர கடவுளே பன்னேன் உனக்கான பூஜை ஒரு வடிவிலே பாவித்து இறைஞ்ச ஆங்கே பார்க்கின்ற மலரூடு நீயே இருத்தி எப்பணிமலர் எடுக்க மனமும் நன்னே நலாமல் இரு கைதான் குவிக்க எனி நானும் என் உளம் நிற்றி நீ நான் கும்பிடும் போது அரை கும்பிடு அவளால் நான் பூஜை செய்யல் முறையோ விண்ணே வினாதியாம் பூதமே நாதமே வேதமே வேதாந்தமே மேதக்க கேள்வியே கேள்வியாம் பூமிக்குள் வித்தே அவித்தின் முலையே கண்ணே கருத்தே என் என்னே எழுத்தே கதிக்கான மோன வடிவே கருதறிய சிற்றவையில் ஆனந்த நித்தமிடு கருணாகர கடவுளே சந்ததமும் வேதமொழியாது ஒன்று பற்றினது தான் வந்து முற்றும் எனலாய் ஜகமீது இருந்தாலும் மரணம் உண்டென்பது சதா நிஷ்டர் நினைவதில்லை சிந்தையறியார்க்கு ஈது போதிப்பது அல்லவே செப்பினும் வெகுதற்கமா திவ்ய குணமார்க்கண்ட சுகராதி முனிவோர்கள் சித்தாந்த நித்தியரலரோ இந்திராதி தேவதைகள் பிரமாதி கடவுளர் இருக்காதி வேத முனிவர் என்னறிய கணநாதர் நவநாத சித்தர்கள் இரவிமதி ஆதியோர்கள் கந்தருவ கிண்ணறர்கள் மற்றையர்கள் யாவரும் கைகுவித்திடு தெய்வமே கருதறிய சிற்றவையில் ஆனந்த நித்தமிடு கருணாகர கடவுளே துள்ளும் அறியாமனது பலி கொடுத்தேன் கர்ம துஷ்ட தேவதைகள் இல்லை துரிய நிறை சாந்தவே தேவதையாம் உனக்கே தொழும்பண்பு அபிஷேக நீர் உள்ள உரையில் என் நாவினை வேத்தியம் பிராணன் ஓங்குமதி தூப தீபம் ஒரு காலம் அன்று இது சதாகால பூஜையா ஒப்புவித்தேன் கருணையோர் தெள்ளி மறைவடியிட்ட அமுத பிழம்பே தெளிந்ததேனே சீனியே திவ்யரசம் யாவும் திரண்டு ஒழுகுபாகே தெவிட்டாத ஆனந்தமே கள்ளனறிவூடுமே மௌனமௌ வெளியாக கலக்கவர் நல்ல உறவே கருதறிய சிற்றவையில் ஆனந்த நித்தமிடு கருணாகர கடவுளே உடல் குழைய எம்பு எல்லாம் நெருக்குறுக விழி நீர்கள் ஊற்று என வெதும்பி ஊற்ற ஊசிக்காந்தத்தினை கண்டு அணுகள் போலவே ஓர் உறவும் உண்ணி உண்ணி படபடன நெஞ்சம் பதைத்து உள் நடுங்குற பாடி ஆடி குதித்து பனிமதி முகத்திலே நிலவு அணைய புன்னகை பரப்பி ஆத்து ஆத்து எழுந்து மடலவிலும் மலரணைய கைவிரித்து கூப்பி வானே அவ்வானில் இன்ப மழையே மழைத்தாரை வெள்ளமே நீடூழி வாழி என வாழ்த்தி ஏத்தும் கடல் மடை திறந்தனைய அன்பர் அன்புக்கு எளிய கல் நெஞ்சனுக்கு எளியையோ கருதறிய சிற்றவையில் ஆனந்த நித்தமிடு கருணாகர கடவுளே இங்கற்றபடி அங்கும் என அறியும் நல்லறிஞர் எக்காலமும் உதவுவார் இன் சொல் தவறார் பொய்மையாம் இழுக்கு உரையார் இறங்குவார் கொலைகள் வயிலார் சங்கற்ப சித்தர் அவர் உள்ள கருத்தில் உரை சாட்சி நீக பரத்தும் சந்தான கற்பக தேவையாயிருந்தே சமஸ்த இன்பமும் உதவுவாய் சிங்கத்தை ஒத்து என பாய வரு வினையை சேதிக்க வரு சிம்புலே சிந்தா குலத்திமிரம் அகல வரு பானுவே தீனனேன் கரையேறவே
கங்கற்ற பேராசை வெள்ளத்தின் வளரருள் ககனவட்டக் கப்பலே கருதறிய சிற்றவையில் ஆனந்த நித்தமிடு கருணாகரக் கடவுளே. சித்தர் கணம். திக்கொடு திகந்தமும் மனவேகம் என்னவே சென்றோடி ஆடி வருவீர். செம்பொன் மகமேறுவோடு குணமேறு என்னவே திகழ்துருவும் அழகு அலாவி. உக்ரமிகு சக்கரதரன் என்ன நெற்பி கையில் உளுந்து அமிழும் ஆசமனமா. ஓரேழு கடலையும் பருக வல்லீர் இந்திரன் உலகும் ஐராவதவுமே. கை கெளிய பந்தாய் எடுத்து விளையாடுவீர் ககன வட்டத்தை எல்லாம். கடிகிடை இருத்தியே அஷ்டகுல வெற்பையும் காட்டுவீர் மேலும் மேலும். மிக்க சித்திகள் எல்லாம் வல்ல நீரடிமை முன் விளங்கவரு சித்தியிலிரோ. வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை பெற்ற வித்தகச் சித்தர் கணமே. பட்டலை துதைத்து வள கற்பக நல் நீழலை பாரினிடை வர அழைப்பீ. பத்மநிதி சங்கநிதி இருவாரி சத்திலும் பணி செய்யும் தொழிலாளர் போல். கேட்டது கொடுத்து வர நிற்க வைப்பீர் பிச்சை கேட்டு பிழைப்போரையும். கிரீடபதியாக்குவீர் கற்பாந்த வெள்ளம் ஒரு கேணி இடை குறுக வைப்பீர். ஓட்டினை எடுத்து 1008 மாற்று ஆக ஒளிவிடும் பொன்னாக்குவீர். உரகணனும் இழைப்பு ஆர யோக தண்டத்திலே உலகு சுமை ஆக அருளால். மீட்டிடவும் வல்ல நீர் என் மன கல்லை அனல் மெழுகு ஆக்கி வைப்பதரிதோ. வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை பெற்ற வித்தகச் சித்தர் கணமே. பாரொடு நல் நீராதி ஒன்றொடு ஒன்றாகவே பற்றிலயமாம்போதினில். பரவெளியில் மறுவு நீர் கற்பாந்த வெள்ளம் பரந்திடின் அதற்கு மீதே. நீரில் உறைவண்டாய் துவண்டு சிவயோக நிலை நிற்பீர் விகற்பமாகி. நெடிய முகிலேலும் பறந்து வரு செக்கிலோ நிலவு மதி மண்டலமதே. என விளங்குவீர் பிரமாதி முடிவில் விடை ஊட்டி அருளால் உலவுவீர். உலகங்கள் கீழ் மேல ஆகப் பெருங்காற்று உழாவின் நல் தாரணையினால். மேறு என அசையாமல் நிற்க வல்லீர் உமது மேதக்க சித்தி எளிதோ. வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை பெற்ற வித்தகச் சித்தர் கணமே. என்னறிய பிறவிதனில் மானிட பிறவிதான் யாதினும் அரிதறிது காண். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ ஏது வருமோ அருகிலே. கண்ணகல் நிலைத்து நான் உள்பொழுதே அருள் ககன வட்டத்தில் நின்று. கால் ஊன்றி நின்று பொழி ஆனந்த முகிலோடு கலந்து மதியவசம் உறவே. பண்ணுவது நன்மையின் நிலை பதியும் மட்டுமே பதியாயிருந்த தேக. பௌரி குலையாமலே கௌரி குண்டலியாகி பண்ணவி தன்னருளினாலே. விண்ணிலவும் அதியமுதம் ஒளியாது பொழியவே வேண்டுவேன் உமது அடிமை நான். வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை பெற்ற வித்தகச் சித்தர் கணமே. பொய்திகளும் உலக நடை என் சொல்கேன் பொழுதுபோக்கேது எண்ணிலோ. பொய்யுடல் நிமித்தம் புசிப்புக்கு அலைந்திடல் புசித்த பின் கண்ணுரங்கள். கைதவம் அலாமல் இது செய்தவம் அது அல்லவே கண்கெட்ட பேக்கும் வெளியாய். கண்டதிது விண்டு இதை கண்டித்து நிற்றல் எக்காலமோ அதை அருகிலே. மைதிகளும் முகிலினம் குடை நிலற்றிட அஷ்டவரையினோடு செம்பொன் மேரு. மால்வரையின் முதுகூடும் யோக தண்ட கோல் வரைந்து ஜெய விருது காட்டி. மெய்திகளும் அஷ்டாங்க யோக பூமிக்குள் வளவேந்தரே குணசாந்தரே. வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை பெற்ற வித்தகச் சித்தர் கணமே. ஜகதூரக முதலான சதுரங்க மனமாதி கேள்வியின் இசைந்து நிற்ப. எடிகொண்ட தலமாறும் முப்பண்டலத்திலும் கில்லார்க்கு செல்லமிக்க. தெசவிதமது ஆய் நின்ற நாதங்கள் ஓளிட சிங்காசனாதிபர்களாய். திக்கு திகந்தமும் பூரணமதி குடை திகழ்ந்திட வசந்த காலம். இசைய மலர் மீது உரை மனம் போல ஆனந்தம் இதயமேல் கொள்ளும் வண்ணம். என்றைக்கும் அழியாத ஜீவராச யோகமாய் இந்திராதி தேவர்களாம். விஜய ஜெய ஜெய என் ஆசி சொல்லவே கொழு இருக்கும் நும் பெருமை எளிதோ. வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை பெற்ற வித்தகச் சித்தர் கணமே.
ஆணிலே பெண்ணிலே என் போல ஒரு பேதை அகிலத்தின் மிசை உள்ளதோ? ஆடிய கரங்கு போல் ஓடி ஊழல் சிந்தையை அடக்கி ஒரு கணமேனும் யான் காணிலேன் திரு அருளை அல்லாது மௌனியாய் கண்மூடி ஓடு மூச்சை கட்டிக் கலாமதியை முட்டவே மூலவெம் கலனினை எழுப்ப நினைவும் போனிலேன் இற்றை நாள் கற்றதும் கேட்டதும் போக்கிலே போகவிட்டு பொய்யுலகனாகினேன் நாகினும் கடையான புண்மையேன் இன்னம் இன்னம் வீணிலே அலையாமல் மலையிலக்காக நீ வெளிப்பட தோற்றல் வேண்டும். வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை பெற்ற வித்தகச் சித்தர்கணமே கண்ணலமுதெனவும் முக்கனி எனவும் வாயூறு கண்டெனவும் அடியெடுத்து கடவுளர்கள் தந்ததல அழுது அழுது பேய் போல கருத்தில் எழுகின்ற எல்லாம் என்னது அறியாமை அறிவு என்னும் இரு பகுதியால் ஈட்டு தமிழ் என் தமிழனுக்கு இன்னல் பகராது உலகம் ஆறாமை மேலிட்டு இருந்தலால் இத்தமிழையே சொன்னவன் யாவன் அவன் முக்தி சித்திகள் எல்லாம் தோய்ந்த நெறியே படித்தி சொல்லுமென அவர் நீங்கள் சொன்ன அவையில் சிறிது தோய்ந்த குணசாந்தன் எனவே மின்னல் பெறவே சொல்ல அச்சொல் கேட்டு அடிமை மனம் விகசிப்பது என்னாலோ? வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை பெற்ற வித்தக சித்தர்கணமே பொற்பினொடு கை காலில் வல்லுகிர் படைத்தலால் போந்து இடை ஒடுக்க முரலால் ஒளிவான வெந்நீர் பூசியே அருள் கொண்டு பூரித்த என் நீர்மையா ஏற்பட விலங்கு ககனத்தில் இமையா விழி இசைந்தது மேல் நோக்க முரலால் இரவு பகல் இருளான தந்தி படனூரி இதயம் கழித்திடுதலால் பற்பலவிதம் கொண்ட புலிகளையின் உரியது படைத்து பிரதாப முரலால் அணிவெயில்கள் புகுதாமல் நெடியவான் தொடர் நெடிய பருமரவணங்களாரும் வெற்பினிடை உரைதலால் தவராஜ சிங்கமென மிக்கோர் உமை புகழ்வார்கான் வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை பெற்ற வித்தக சித்தர்கணமே கல்லாத பேர்களே நல்லவர்கள் நல்லவர்கள் கற்றும் அறிவில்லாத என் கர்மத்தை என் சொல்கேன் மதியை என் சொல்லுகேன் கைவல்ல ஞான நீதி நல்லோர் உரைக்கிலோ கர்மமும் முக்கியம் என்று நாட்டுவேன் கர்மம் ஒருவன் நாட்டினாலோ பழைய ஞான முக்கியம் என்று நவிழுவேன் வடமொழியிலே வல்லான் ஒருத்தன் வரமும் திராவிடத்திலே வந்ததா விபகரிப்பே வல்ல தமிழ் அறிஞர் வரின் அங்கனமே வடமொழியின் வசனங்கள் சிறிது புகழ்வேன் வெல்லாமல் எவரையும் மறுட்டிவிட வகை வந்த வித்தை என் முக்தி தருமோ? வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை பெற்ற வித்தக சித்தர்கணமே ஆனந்தமான பரம் கொல்லாமை எத்தனை குணகேட்டை நீக்கும் அக்குணம் ஒன்றும் ஒன்றிலேன் கோரம் எத்தனை பக்ஷபாதம் எத்தனை வன்குணங்கள் எத்தனை கொடியவாள் கல்லாமை எத்தனை அகந்தை எத்தனை மனக்கல்லம் எத்தனை உள்ள சற்காரியம் சொல்லிடும் அறியாமை எத்தனை கதிக்கென்று அமைத்த அருளில் செல்லாமை எத்தனை வித்தா கோஷ்டி எண்ணிலோ செல்லுவது எத்தனை முயற்சி சிந்தை எத்தனை சலனம் இந்திரஜாலம் போன்ற தேகத்தில் வாஞ்சி முதலா அல்லாமை எத்தனை அமைத்தனை உனக்கடிமையானேன் இவைக்குமாலோ? அண்டபகிரண்டமும் அடங்கு ஒரு நிறைவாகி ஆனந்த ஆனவரமே தெருளாகி மருளாகி உழலும் மனமாய் மனம் சேர்த்து வளசித்து ஆகி அச்சித்தெலாம் சூழ்ந்த சிவசித்து ஆய் விசித்திரமாய் நிறமாகி நானாவித பொருளாகி அப்பொருளை அறிய பொறியுமாகி ஐம்புலனுமாய் ஐம்பூதமாய் புறமுமாய் அகமுமாய் தூரம் சமீபமாய் போக்கொடு வரத்துமாகி இருளாகி ஒளியாகி நன்மை தீமையுமாகி இன்றாகி நாளையாகி என்றுமாய் ஒன்றுமாய் பலவுமாய் யாவுமாய் இவையல்ல ஆய நின்னை அருளாகி நின்றவர்கள் அறிவது அல்லால் ஒருவர் அறிவதற்கெளிதாகுமோ? அண்டபகிரண்டமும் அடங்க ஒரு நினைவாகி ஆனந்தமானவரமே மாறுபடுதற்கம் தொடுக்க அறிவார் சான் வயிற்றின் பொருட்டது ஆக மண்தளமும் விண்தளமும் ஒன்றாகி மனதுழல மாலாகி நிற்கறிவார் வேறுபடு வேஷங்கள் கொல்ல அறிவார் ஒன்றை மெனமெனவென்று அகம் வேறதான் வித்தை அறிவார் எமை
போலவே சந்தை போல மெய்நூல் விரிக்க அறிவார். சீரு புலி போர் சீறி மூச்சை பிடித்து விடி செவ்வக சிவக்க அறிவார். திறமென்று தம் தம் மதத்தையே தாமத செய்கை கொடும் உளர அறிவார். 6 சமயங்கள் தோறும் வேறு வேறு ஆக விளையாடு உனையாவர் அறிவார். அண்டபகிரண்டமும் அடங்க ஒரு நினைவாகி ஆனந்த ஆனவரமே. காயிலை உதிர்ந்த கனி தருகு புனல் மண்டிய கடும்பசி தனக்கு அடைத்தும். கார்வரையின் முளையில் கருங்கல் போல் அசையாது கண்மூடி நெடுது இருந்தும். தீயின் இடை வைகியும் தோயமதில் மூழ்கியும் தேகங்கள் எம்பு எழும்பாய். தெரிய நின்றும் சென்னி மயிர்கள் கூடா குருவி தெற்ற வயலோடு இருந்தும். வாயுவை அடக்கியும் மனதினை அடக்கியும் மௌனத்திலே இருந்தும். மதிமண்டலத்திலே கணல் செல்ல முது உண்டு வனமூடிருந்தும் அறிஞர். ஆயும் மறைமுடிவான அருள் நாடி நாரடிமை அகிலத்தை நாடல் முறையோ. அண்டபகிரண்டமும் அடங்க ஒரு நினைவாகி ஆனந்தம் ஆனவரமே. சுத்தமும் அசுத்தமும் துக்க சுகபேதமும் தொந்தமுடன் நிற்தொந்தமும். ஸ்தூலமொடு சூக்ஷமும் ஆசையும் நிராசையும் சொல்லும் ஒரு சொல்லின் முடிவும். பெத்தமொடு முக்தியும் பாவமொடு அபாவமும் பேதமொடு அபேத நிலையும். பெருமையோடு சிறுமையும் அருமையுடன் எளிமையும் பெண்ணினுடன் ஆணுமற்றும். நித்தமும் அனித்தமும் அஞ்சன ரஞ்சனமும் நிஷ்கலமும் நிகழ் சகலமும். நீதியும் அநீதியும் ஆதியோடு அனாதியும் நிர்விஷய விஷய வடிவும். அத்தனையும் நீ அல்லது எல்லத்தனையும் இல்லையெனின் யாங்கள் உனையன்றி உண்டோ. அண்டபகிரண்டமும் அடங்க ஒரு நிறைவாகி ஆனந்தம் ஆனபரமே. காராரும் மாணவ காட்டை கலைந்து அற கண்டு அகங்காரம் என்னும். கல்லை பிளந்து நெஞ்சு அகல பூமி வெளி காண திருத்தி மென்மே. பாராதி அறியாத மோனமாம் வித்தை பதித்து அன்பு நீராகவே. பாய்ச்சியது பயிராகும் மட்டுமா மாயை வன் பறவை அணுகாத வண்ணம். நேராக நின்று விலை போகம் புசித்துய்த நின் நண்பர் கூட்டமெய்த. நினைவின் படிக்கினி முன்னின்று காப்பதே நின்னருள் பாரம் என்றும். ஆராரும் அறியாத சூதான வெளியில் வெளியாகின்ற துரியமயமே. அண்டபகிரண்டமும் அடங்காத ஓர் நிறைவே ஆகி ஆனந்தமான பரமே. வானாதி பூதமாய் அகிலாண்ட கோடியாய் மலையாகி வளைகடலுமாய். மதியாகி இரவியாய் மற்றுலகெலாமாகி வான் கருணை வெள்ளமாகி. நானாகி நின்றவனும் நீயாகி நின்றிடவும் நான் என்பதற்றிடாதே. நான் எனக்குளறி நானாவிகாரியாய் நான் அறிந்து அறியாமையாய். போனால் அதிர்ஷ்டவழி வெள்ளை எளிதோ பகல் பொழுது புகும் முன் கண் மூடி. பொய் துயில் கொள்வான் தன்னை எழுப்ப வசமோ இனி போதிப்பது எந்த நெறியை. ஆனாலும் என் கொடுமை அநியாயம் அநியாயம் மார்பால் எடுத்து மொழிவே. அண்டபகிரண்டமும் அடங்க ஒரு நினைவாகி ஆனந்தம் ஆனபரமே. பொய்யினேன் புலையினேன் கொலையினேன் நின்னருள் புலப்பட அறிந்து நிலையாய். உண்மையேன் கல்லாத தன்மையே நன்மை போல் பொருளலா பொருளை நாடும். வெய்யனேன் வெகுளியேன் வெறியனேன் சிறியனேன் வினையினேன் என்று என்னை நீ. விட்டுவிட நினைவேல் தட்டு அழிவது அல்லாது வேறு கதி ஏது புகழாய். துய்யனே மெய்யனே உயிரினுக்குயிரான துணைவனே இணை ஒன்றிலா. துரியனே துரியமும் காணாதீத்தனே சுருதி முடி மீதிருந்த. ஐயனே அப்பனே எனும் அறிஞர் அறிவை விட்டு அகலாத கருணை வடிவே. அண்டபகிரண்டமும் அடங்க ஒரு நிறைவாகி ஆனந்தம் ஆனவரமே. எத்தனை விதங்கள் தான் கற்கினும் கேட்கினும் என் இதயமும் ஒடுங்கவில்லை. யானெனும் மகந்தைதான் எல்லளவும் மாறகிலை யாதினும் அபிமானமென். சித்தமிசை குடிகொண்ட தீகையோடு இரக்கம் என் ஜென்மத்தும் நான் அருகிலே. சீலமோடு தவவிரதம் ஒரு கனவிலாயினும் தரிசனம் கண்டு மறியே. பொய்த்த மொழி அல்லால் மருந்துக்கும் மெய்மொழி புகற்றிடேன் பிற கேட்கவே. போதிப்பது அல்லாது சும்மா இருந்து அருள் பொருந்திடா பேதை நானே. அத்தனை குணை கேட கண்டதா கேட்டதா அவனிமிசை உண்டோ சொலாய். அண்டபகிரண்டமும் அடங்கு ஒரு நிறைவாகி ஆனந்தம் ஆனவரமே.
எக்காலமும் தனக்கு என்ன ஒரு செயலிலா ஏழை நீ என்று இருந்திட்டு எனது ஆவி உடல் பொருளும் மௌனியாய் வந்து கையேற்று நமதென்ற அன்றே பொய்கால தேசமும் பொய் பொருளில் வாஞ்சையும் பொய்யுடலை மெய்யெனலும் பொய்யுறவு பற்றலும் பொய்யாக்கும் நான் எண்ணல் பொய்யினும் பொய்யாகையால் மைகால் இருட்டணைய இருளில்லை இருவினைகள் வந்து ஏற வழியுமில்லை மனமில்லை அம்மனத்து இனமில்லை வேறும் ஒரு வரவில்லை போக்குமில்லை அக்காலம் இக்காலம் என்பதிலை எல்லாம் அதீதமயமானதன்றோ அண்ட பகிரண்டமும் அடங்க ஒரு நிறைவாகி ஆனந்தம் ஆனபரமே. சுகவாரி இன்னமுது கனிபாகு கற்கண்டு சீனி தேன் என ருசித்திட வலிய வந்து இன்பமும் கொடுத்த நினை என் நேரம் நின் நண்பர் இடையராது உருகினாடி உண்ணிய கருத்தவில உரை குளறி உடலெங்கும் ஓய்ந்து அயர்ந்த அவசமாகி உணர்வறிய பேரின்ப அனுபூதி உணர்விலே உணர்வாள்கள் உள்ளபடிகான் கன்னிகை ஒருத்தி சிற்றின்பம் வேம்பு எனினும் கை கொள்வன் பக்குவத்தில் கணவனருள் பெரின் முனே சொன்னவாறு என் எனக் கருதி நகையாவன் அதுபோல் சொன்னபடி கேட்கும் இப்பேதைக்கு நின் கருணை தோற்றின் சுகாரபம் சுத்த நிர்குணமான பரதெய்வமே பரம் ஜோதியே சுகவாரியே அன்பின் வழி அறியாத என்னை தொடர்ந்து என்னை அறியாத பக்குவத்தே ஆசை பெருக்கிக் கொடுத்து நான் அற்றேன் அளந்தேன் என என் புலன் மயங்கவே பித்து ஏற்றி விட்டாய் இறங்கி ஒரு வழியாயினும் இன்ப வெள்ளமாக வந்து உள்ளம் கழிக்கவே எனை நீ கலந்ததுண்டோ தன் பருவமலக்கு மனமுண்டு வண்டுண்டு தன்முகை தன்கும் உண்டோ தமிய நேர்க்கு இவ்வனம் திருவுளம் இறங்காத தன்மையால் தனியிறந்து துன்பமுறி நெங்கனே அழியாத நின் நண்பர் சுகம் வந்து வாய்க்கும் முறையாய் சுத்த நிர்குணமான பரதெய்வமே பரம் ஜோதியே சுகவாரியே கல்லேனும் ஐய ஒரு காலத்தில் உருகும் என் கல் நெஞ்சம் உருகையிலையோ கருணைக்கு இணங்காத வன்மையும் நான் முகன் கற்பிக்க ஒரு கடவுளோ வல்லான் வகுத்ததே வாய்க்கால் என பெரு வழக்குக்கு இழுக்கும் உண்டோ வானமாய் நின்று இன்ப மழையாய் இறங்கி என்னை வாழிப்பது உன் பரம் கான் பொல்லாத சேயனில் தாய்தலல் நீதமோ புகலிடம் பிரிதும் உண்டோ பொய் வார்த்தை சொல்லிலோ திரு அருக்கு அயலுமாய் புண்மையே நாவனந்தோ சொல்லால் முழக்கிலோ சுகமில்லை மௌனியாய் சும்மா இருக்காருளாய் சுத்த நிர்குணமான பரதெய்வமே பரம் ஜோதியே சுகவாரியே என்பெல்லாம் நெக்கு உடைய ரோமம் சிலிர்ப்ப உடல் இலக மனதழலின் மெழுகாய் இடையராது உருக வருமழை போல் இறங்கியே இருவிழிகள் நீரிறைப்ப அன்பினால் மூச்சித்த அன்பருக்கங்கனே அமிர்த சஞ்சீவி போல் வந்து ஆனந்த மழை ஒழிவை உள்ளன்பு இல்லாத என யார்க்காக அடிமை கொண்டாய் புன்புலால் மைத்தோல் நரம்பு என்பு மொய்த்திடு புலைக்குடில் அருவருப்பு பொய்யல்லவே இதனை மெய்யென்று நம்பி என் புந்தி செலுமோ வாழிலே துன்பமாய் அலையவோ உலக நடை ஐய ஒரு சொப்பனத்தினும் வேண்டிலே சுத்த நிர்குணமான பரதெய்வமே பரம் ஜோதியே சுகவாரியே வெந்நீர் பொறாது என் உடல் காலில் முள் தைக்கவும் வெடுக்கென்று அசைத்து எடுத்தார் விழியமைத்து அங்கனே தன்னருளை நாடுவேன் வேறு ஒன்றை ஒருவர் கொள்ளின் அந்நேரம் ஐயோ என் முகம் வாடி நிற்பதுவும் ஐயனின் அருள் அறியுமே ஆனாலும் மெத்த பயந்தவன் யான் என்னை ஆண்ட நீ கைவிடாதே இந்நேரம் என்று இலை உடல் சுமை அது ஆகவும் எடுத்தால் இறக்க என்றே எங்கெங்கும் ஒரு தீர்வையாயமுண்டு ஆயினும் இறைஞ்சு சுகராதியான தொல் நீர்மையாளர்க்கு மானுடம் வகுத்தாரும் துணை என்று நம்புகின்றே சுத்த நிர்குணமான பரதெய்வமே பரம் ஜோதியே சுகவாரியே
பற்றுவன அற்றிடும் நிராசை என்று ஒரு பூமி பற்றி பிடிக்கும் யோக பாங்கில் பிரணயம் என்னும் ஒரு பூமி இவை பற்றின் மனம் அருமென்னவே கற்றையம் சடை மௌனி தானே கனிந்த கனி கனிவிக்க வந்த கனி போ கண்டது இன்னெறியன திருவுலக் கருவினோடு கனிவாய் திறந்தும் ஒன்றை பெற்றவனும் அல்லேன் பெறாதவனும் அல்லேன் பெருகத் தவித்து உளறியே பெண்ணீர்மை என்ன இரு கண்ணீர் இறைந்து நான் பேய்போல் இருக்க உலகம் சுற்றி நகை செய்யவே உளைய விட்டாய் எனில் சொல்ல இனிவாயும் உண்டோ சுத்த நிர்குணமான பரதெய்வமே பரம் ஜோதியே சுகவாரியே அரும்புனே மணியே என் அன்பே என் அன்பான அறிவே என் அறிவில் ஊறும் ஆனந்த வெல்லமே என்றென்று பாடினேன் ஆடினேன் நாடி நாடி விரும்பியே கூவினேன் உளறினேன் அலறினேன் மெய் சிலிர்த்திருகை கூப்பி வெண்மாறி என என் இரு கண்மாறி பொய் பெய்யவே வேசற்று அயர்ந்தேன் யான் இரும்பு நேர் நெஞ்சக கல்வனானாலும் உனை இடைவிட்டு நின்றதுண்டோ என்று நீ அன்று நான் உன்னடிமை அல்லவோ யாதேனும் அறியாவெறும் துரும்பனேன் எனினும் கைவிடுதல் நீதியோ தொண்டரோடு கூட்டு கண்டாய் சுத்த நிர்குணமான பரதெய்வமே பரம் ஜோதியே சுகவாரியே பாராதி அண்டங்கள் அத்தனையும் வைக்கின்ற பரவெளியின் உண்மை காட்டி பற்று மணவெளி காட்டி பணவெளியினில் தோய்ந்து பாவியேன் பரிசு காட்டி தாராளமாய் நிற்க நிச்சிந்தை காட்டி சதா கால நிஷ்டை எனவே சகதி நிலை காட்டினை சுகாதீத்த நிலையும் தனை காட்ட நான் செல்லுமோ பாரார எண்ணரும் அனந்த கோடிகள் நின்று காலூன்றி மழை பொழிதல் போ கால் வீசி மின்னிப் படர்ந்து பரவெளியலாம் கம்மி ஆனந்த வெள்ளம் சோராது பொழியவே கருணையின் முழங்கியே தொண்டரை கூவுமுகிலே சுத்த நிர்குணமான பரதெய்வமே பரம் ஜோதியே சுகவாரியே வேதித்த சமயமோ ஒன்று சொனபடி ஒன்று பேசாது துறவாகியே பேசாத பெரியோர்கள் நிர்விகற்பத்தினால் பேசார்கள் பரமகுருவாய் போதிக்கும் முக்க நிறை நேர்மையாய் கை கொண்டு போதிப்பது ஆச்சு அறிவிலே போக்குவரவு அற இன்பம் நீக்க அருவசனமாய் போதிப்பது எவரையனே சாதித்த சாதனமும் யோகியர்கள் நமது என்று சங்கிப்பராதலாலே தன்னிலே தானாய் அயர்ந்து விடுவோம் என தனியிருந்திடின் அங்கனே சோதிக்க மனமாயதனை ஏவினால் அடிமை சுகமாவதெப்படி சொலாய் சுத்த நிர்குணமான பரதெய்வமே பரம் ஜோதியே சுகவாரியே அண்டமுடி தன்னிலோ பகிரண்டமதனிலோ அலரி மண்டல நடுவிலோ அனல் நடுவிலோ அமிர்தமதி நடுவிலோ அன்பர் அகமுருகி மலர்கள் தூவி தெண்டமிட வரும் மூர்த்தி நிலையிலோ திக்கு திகந்தத்திலோ வெளியிலோ திகழ்விந்து நாத நிலை தன்னிலோ வேதாந்த சித்தாந்த நிலை தன்னிலோ கண்ட பல பொருளிலோ காணாத நிலையென கண்ட சூன்யம் அதனிலோ காலம் ஒரு மூன்றிலோ பிறவி நிலை தன்னிலோ கருவி காரணங்கள் ஓய்ந்த தொண்டர்கள் இடத்திலோ நீ வீற்றிருப்பது தொழும்பனே குளவு புகழாய் சுத்த நிர்குணமான பரதெய்வமே பரம் ஜோதியே சுகவாரியே எந்த நாள் கருணை குறித்தாகும் நாள் எனவும் என் இதயம் எனை வாட்டுதே ஏதென்று சொல்லுவேன் முன்னொடு பின் மலையறவும் இற்றவரை யாது வெற்றே அந்த மானத்தில் இட்ட மெழுகாகி உள்ளம் பதைத்து பதைத்துருகவோ பரமசுகமாவது பொறுப்பரிய துயரமாய் பகலகாலம் ஊற்றிப்பதோ சிந்தையானதும் அறிவை என்னறிவில் அறிவான தெய்வம் நீ அன்றி உளதோ தேகம் நிலை அல்லவே உடைக்கப்பல் கப்பலாய் திரையாழி ஊடு செலுமோ சொந்தமாய் ஆண்ட நீ அறியார்கள் போலவே துன்பத்தில் ஆழ்தல் முறையோ சுத்த நிர்குணமான பரதெய்வமே பரம் ஜோதியே சுகவாரியே என்னாலும் உடலிலே உயிரா முனை போல் இருக்க இளையோ மனமெனும் யானும் என் நட்பாம் பிராணனும் எமை சடமது உனை என்று உனை சித்து என்றுமே அந்நாளில் எவனோ பிரித்தான் அதை கேட்ட அன்று முதல் இன்று வரையும்
அநியாயமாயமை அடக்கிக் குறுக்கே அடர்ந்து அரசு வன்னி எங்கள் முன்னாக நீ என்னை கோட்டை கொண்டாய் என்று மூட மனமிகவும் ஏச மூண்டெறியும் மணலிட்ட மெழுகாய் உளம் கருகள் முறைமையோ 10,000 சொன்னாலும் நின்னருள் இறங்க இலையே இனி சுகம் வருவது எப்படி சொலாய் சுத்த நிர்குணமான பரதெய்வமே பரம் ஜோதியே சுகவாரியே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.